from cell phone towers a clear health hazard to citizens? Yes, say many individuals who've been diagnosed with cancer and who live in close proximity to cell phone towers. சேவ் வாட்டர். வாட்டர் தானே நம்மள சேவ் பண்ணணும். இப்ப நம்ம வாட்டர் சேவ் பண்றோமா? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? தண்ணி இல்லாமல் உலக உயிர்கள் அழிந்து கொண்டிருக்குது. தேனீக்கள் பூக்களில் போய் தேனை தேடியது போக குழாயடிகளில் வந்து மொய்த்துக் கொண்டு தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்குது. குரங்குகள் கிரிக்கெட் விளையாடுற மைதானத்தில் தெளிச்ச தண்ணியை நக்கி குடித்துக் கொண்டிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பாவமே உங்களை அழிச்சு கொன்னுடும். நீங்க இந்த குரங்கு செத்தா என்ன, இந்த பூச்சி செத்தா என்ன, இந்த வண்டு செத்தா என்ன, இந்த காக்கை செத்தா என்ன, இந்த யானை செத்தா என்ன, இதெல்லாம் செத்தால் நீங்கள் செத்து போவீர்கள். என் அன்பு சொந்தங்களே, யானை சாகும்போது பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள், காக்கை சாகும்போது நீங்க பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள். நாம் சாகும்போது பார்க்க யாரும் இருக்க மாட்டார்கள். 100 கோடி மக்கள் தான் குடிநீர் இருக்குது என்று ஐயா அப்துல் கலாம் சொல்றாங்க. அப்ப 800 கோடி மக்களுக்கான குடிநீர் பெருக்கத்தை, குடிநீர் தேவையை கொண்டு வருவதற்கு என்ன திட்டம் இருக்குது உலக நாடுகளில்? 2 விழுக்காடு தான் நீர் இருக்குது பூமிக்குள்ள. அப்ப இவன் என்ன யோசிச்சிருக்கணும்? 20 விழுக்காடா உயர்த்துவதற்குள்ள சிந்திச்சிருக்கணும். 2 விழுக்காடு தான் இருக்குதா? அப்ப இதை வித்தால் நன்றாக சம்பாதிக்கலாம் என்று நினைச்ச சிந்தனை இருக்குதே, அதான் உலக உயிர்களுக்கு செய்த பச்சை துரோகம்.